முதலாவதாக பார்க்க போகிறது மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில். இந்த கோயிலை பற்றி தெரியாதவங்களே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். சென்னையுடைய முக்கிய லேண்ட்மார்க்கில் இந்த கோவிலும் ஒன்று. ஃபாரினர்ஸ் தொடங்கி சென்னைக்கு வர முக்கிய பிரமுகர்கள் வரை அதிகம் விசிட் பண்ணுற கோயிலில் இதுவும் ஒன்று. இது தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். கிட்டத்தட்ட 1300 வருஷம் பழமையான இந்த கோயில் சோழர்களாலையும் பல்லவர்களாலையும் திருப்பணி செய்யப்பட்ட ஒரு கோயில். இந்த கோயில் முக்கியமான ஐடென்டிட்டியாகவே திகழுது. அதனால தான் இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக இந்த கோயில் இருக்குது.